ஆல் அஸ்ஸலாமு அலைக்கும். கொடிவேரி வாட்டர் ஃபால்ஸ்ல பண்ண அட்ராசிட்டிஸ் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். எல்லாரும் ஒழுங்கா கீழே உட்காந்து குளிச்சிட்டு இருக்கும்போது நான் மட்டும் மேலே ஏறி உட்காந்து ஆட்டம் போட்டுட்டு இருந்தேன். நானும் என் அக்காவும் பயங்கரமா கத்தி செமையா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். ஃபேமிலியோட என்ஜாய் பண்றதுக்கு இது ஒரு சூப்பரான ஸ்பாட்னே சொல்லலாம். அந்த எண்ட்ல இருக்க வாட்டர் ஃபால்ஸ் கிட்ட கொஞ்சம் ஆழமா சூப்பரா இருந்துச்சு. என் மம்மியும் போகாதன்னு சொல்லிட்டே இருந்துட்டு அப்படியே தண்ணியோட தனியா போயிருன்னு தண்ணி தெளிச்சு விட்டுட்டாங்க. உள்ள ஃபுல்லா பாறையா இருந்துச்சு, பயங்கரமா ஸ்லிப் ஆயிட்டே வேற இருந்துச்சு. விழுந்துராதன்னு சொல்லிட்டு இருந்துட்டு என் மம்மி தான் ஃபர்ஸ்டா விழுந்தாங்க. அவங்கள ஃபாலோ பண்ணி என் அக்கா அப்படியே எல்லாரும் விழுந்து எந்திரிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் அங்க இருக்க பார்க்ல போய் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தோம். இந்த வாட்டர் ஃபால்ஸோட பின் விளைவுகள் என்னன்னா, ஆல்ரெடி பிரஷ் மாதிரி இருந்த என் ஹேர் தேங்காய் நார் மாதிரி ஆகி பேய் குட்டி மாதிரி சுத்திட்டு இருந்தேன். ஏதோ சுமாரான கலர்ல இருந்த நானு ஆப்பிரிக்கன் கலருக்கு மாதிரி கொஞ்ச நேரத்துல இன்ஃபெக்ட் ஆகி தக்காளி சட்னி கலர் ஆயிட்டேன். எல்லாருமே பயங்கரமா டேன் ஆகிட்டோம். 4 days ஆகியும் அந்த டேன் போகவே இல்லை. தென் வியூ பாயிண்ட் போய் பார்த்துட்டு இருந்தப்ப மழை வந்துருச்சு. அப்புறம் என்னாச்சு நெக்ஸ்ட் vlogல சொல்றேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.